வெல்கம் டு கும்பகோணம் ஜோஜோ கிச்சன். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் வந்து ட்ரிச்சி போயிருந்தேன். ரிட்டன் கும்பகோணத்துக்கு வர்றப்போ நம்ம கல்லணை வழியாக போகலாம், கல்லணை சுற்றி பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து இப்போ ட்ரிச்சிலேருந்து நம்ம இப்போ கிளம்பியாச்சு. நம்ம இப்போ கல்லணையை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். வரப்போ நாங்கள் வந்து பைபாஸில் வந்துட்டோம். இப்போ போகிறப்ப நம்ம வந்து அதே ரூட்டில் போயிட்டு லெஃப்ட் எடுத்தோன்னா வந்து கல்லணை ரோடு வரும். கல்லணை ரோடு வந்து ரொம்பவே சின்னதாக இருக்குது, குறுகலாக. ஆனால் வந்து நிறைய கார் எல்லாமே அவங்க எல்லாமே இதில் தான் நிறையா வராங்க. இப்போ கல்லணைக்கு வந்து நம்ம இப்போ வந்தாச்சு. கல்லணை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, நீங்களும் பார்த்ததில்ல அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், கரிகால் சோழன் கல்லணை வந்து அவர் தான் அரசன் தான் கட்டினாங்க. திடீர்னு அந்த இடம் பாலம் ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகிடுச்சு. இந்த டிராஃபிக் ஆனதுக்கு அப்போது எனக்கு வந்து ரீசன் தெரியல. அதுக்கப்புறம் நம்ம கார் மூவ் பண்ணிவிட்டு போகும்போது அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துருந்துச்சு. 2 காரும் மோதி ஒரு கார் தலை குப்புற விழுந்து கிடந்துச்சு. அதுவும் இந்த வீடியோவில் இருக்குது, அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நாங்கள் நடந்து வந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காலை வைக்க முடியாத அளவுக்கு வந்து டிராஃபிக் ஆகிருந்துச்சு. எல்லோரும் இதில் குளிக்க வரவங்களும் இந்த சுற்றுலாவுக்கு தலத்துக்கு வரவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த ரோடு வழியாக வேறு ஊர் தஞ்சாவூர், கும்பகோணம் போகிறவங்களும் இருந்தாங்க. இந்த பாருங்கள், அந்த பாலத்துக்கு நாங்கள் போகலான்னு பார்த்தோம். ஆனால் அங்கே வந்து நம்மளால் போகவே முடியல, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த பக்கம் ஆறு வந்து கிளை ஆறு. இது எப்படி இருக்குது பாருங்கள், மேலேருந்து அப்படியே சேட்டிலைட்டில் நம்ம பூமியை படம் எடுத்த மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றாலயா இந்த காவேரி ஆறு விளக்கக்கூடம், காவேரி ரிவர் இன்டர்பிரடேஷன் சென்டர், கரிகாலன் பூங்கா. இது 5:30 மணி வரைக்கும் தான் அலௌடு, அதுக்கப்புறம் பூட்டிடுவாங்க. பூட்டி தான் இருக்குது. பூட்டிட்டாங்க. ஜோயல், பூங்காவை நல்லா நீட்டாக பராமரிக்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டர் பாயிண்டில் வந்து இதில் தண்ணி இல்லை. ஆனால் பூங்காலாம் சூப்பராக க்ளீனாக, செடிகள்லாம் நல்லா பசுமையாக இருக்குது. பூங்காவில் நானும் ஜோயலும் வந்து இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எங்கே போனாலுமே மெமரிஸ் வந்து கேப்சர் பண்ண மறக்கிறதில்ல. இப்போ பூங்காவில் வந்து கிளம்பியாச்சு. டிராஃபிக் வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம நடந்து வந்தோம் இல்லையா, அந்த ஏரியா பாருங்கள். இப்போ இந்த பாலத்து வழியாக தான் கார் வருது. கல்லணை வந்து ரொம்ப நாளாக நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான். இப்போ நம்ம கரிகால் சோழனை பற்றி நம்ம லெசன் எல்லாமே படிச்சிருப்போம். அவங்க கட்டின அந்த பாலத்தெல்லாம் வந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. இந்த தடவை அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. இப்போ கல்லணை பாலத்தில் போயிட்டு இருக்கோம். டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு. அவனெல்லாம் ஊர்ந்து போன நேரத்துக்கு நான் வேகமாக வந்து இங்கெல்லாம் நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம்ல. இது வரைக்கும் நடந்து வந்தோம் இல்லை, பயங்கர டிராஃபிக். இப்போ டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு. இந்த ரோடு காவேரி தான், காவேரி இதுதான் காவேரி. இதான் அகண்ட காவேரி. அது வந்து அரசலாறுன்னு நினைக்கிறேன். அரசலாறு அதுதான் நம்ம ஊருக்கு வர்றதா அரசலாறு? ஆமாம் ஆமாம். இதான் கல்லணை, கரிகால் சோழன் கட்டின கல்லறை. சாரி, கல்லணை, கல்லறைன்னு சொல்லிட்டேன். தண்ணி செம்மையா ஓடுது. வந்து
இந்த பக்கமும் இந்த பக்கமும் நந்தி இருக்கு. இங்கே திருவள்ளுவரா யார் அது? இங்கே பாரு, பார்க்க பாரு, ஆட்டோலாம் சுத்துது, ராட்டினம்லாம் சுத்துது. கரிகால சோழன் மண்டபம். கரிகால் சோழன் மணிமண்டபம். அதான் இதான் மணிமண்டபம். உள்ள விட மாட்டாங்க, மூடிட்டானு. அது அது கரிகால சோழன் நடக்குது. டைம் ஆயிடுச்சு. ஓகேவா, போலாமா? அவ்வளோதான், போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கல்லணையை விட்டு கிளம்பியாச்சு. நான் சொன்னேன்ல ஒரு ஆக்சிடெண்ட். இப்போ பாருங்கள், இந்த கார் தான் இது வந்து ஃபோர்டு. இந்த காரு இது மேலே இடித்து இன்னொரு கார் பாருங்கள் அப்படியே தலை குப்புற கமந்து கிடக்கு. அப்போ எந்த அளவுக்கு அது வந்து ஃபோர்ஸாக வந்து மோதி இருக்குன்னு பாருங்கள். இதனால தான் டிராஃபிக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம திருவையாறு வந்துட்டோம். திருவையாறில் வந்து அசோகா அல்வா ஃபேமஸ்ஸு. ஆண்டவர் அசோகா அல்வா கடை. ஆண்டவர் அசோகா அல்வா கடையில் அவங்க ரொம்ப சூப்பராக எல்லாரையுமே வாங்க வாங்கன்னு ரிசீவ் பண்ணுறாங்க. அங்கே உள்ளார வெள்ளை சட்டை போட்டுட்டு கல்லாப்பட்டியில் அந்த ஆண்டவர் அசோகா அல்வா கடை உரிமையாளர் தான் உட்கார்ந்துருந்தாங்க. எங்களையும் நல்லா ரிசீவ் பண்ணாங்க. ரொம்ப வீடியோ எடுக்கல, ஜஸ்ட்டு கொஞ்சம் அல்வாவும் காரமும் வாங்கினோம், அதை மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன். அப்படியே பாருங்கள், அந்த கடை வந்து இந்த பக்கமும் நிறையா அல்வா, ஸ்பெஷல் அல்வாலாம் வச்சுருக்காங்க. நட்ஸ் அல்வா, சாதா அல்வா, அப்புறம் வந்து திருவையாறுனாலே இது அசோகா அல்வா தான். அதுவும் இவங்க கடை வந்து அங்கே ரொம்பவே ஃபெமிலியர். வந்து இதில் வந்து அல்வாலாம் என்ன ரேட்டு அப்படி சொல்லிட்டு இங்கே ஒரு சார்ட்டு எழுதி போட்டிருக்காங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இவங்க பியூராக நல்ல நெய்யில் தான் செய்கிறாங்க. நல்லா இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் அல்வாவும் காரமும் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கல்லணை பார்க்காதவங்களும் இருப்பீங்க. இந்த மாதிரி திருவையாறு அசோகா அல்வா எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாத்தையுமே அப்படியே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்யூ. அரை கிலோ முறுக்கு, 1/4 கிலோ முறுக்கு. ஐயா மேல போங்க.